Hello guys, welcome back to our channel. I am back finally. ஃபுல்லாக ஒரு சின்ன ஆக்ஷன், ஒரு பெரிய ஆக்ஷன் நடந்துச்சு. அந்த பெரிய ஆக்ஷன்லேருந்து இப்போ தான் ஃபைனலாக ரெக்கவர் ஆகியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரில் தான் போய்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் எங்கே போகிறோம் தெரியல போகிறோம். சும்மா எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லி அப்படியே கிளம்பியாச்சு. வீடியோக்காக தான் அப்படியே கிளம்பியிருக்கோம். வீடியோ போடணும் ரொம்ப நாள் ஆச்சா, கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு மேல இருக்கும். 4 மாசம் ஆச்சு. இல்ல, நீ ரெக்கவர் ஆகுற ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு 2 மாசம் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல்லேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வரைக்கும் 2 மாதம் ஆகிடுச்சு. அது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து அப்பையும் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அது என்ன இருந்துச்சுன்னு அப்படியே டீட்டெயிலாக பேச ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா என்றைக்கு கரெக்டாக ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதிங்க. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஒரு ஓரமாக ஒரு இடத்துல, ரோட்டுக்கு பக்கத்தில் ஓரமாக ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். நான் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் நின்று ஓரமாக நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த டைமில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்காரர் வந்து அப்படியே ஃபுல் போதையில். அது நான் சொல்கிறேன். அது என்னன்னா, கார்காரன் வந்தான். நான் தான் கார்காரன் நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு ஃபாஸ்ட் ஃபீஸ் படம் பார்த்துருக்கீங்களா? ட்ரிஃப்ட்டில் வருவாங்களே, அந்த மாதிரி வந்தாங்க கார்காரன். ட்ரிஃப்ட் அதாவது ட்ரிஃப்ட்னா பிரேக் அடிச்சு ட்ரிஃப்ட் ஆயிடுச்சு காரு. அதனால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபுல் ஸ்பீடு காரு, ஃபுல் ஸ்பீடு. அதுவும் இல்லாமல் ஆள் வேற ஃபுல் சரக்கு, ஃபுல் போதையில் இருந்தாப்புல. ஆளுக்கு ஒன்றுமே தெரில, கான்சியஸே கிடையாது. வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து இடித்தவர் தான். நாங்கள் 3 பேர் நின்னோம். கூட இருந்த ஃப்ரெண்டு 2 பேர்த்துக்கும் நார்மலாக ஓரளவுக்கு அடி, ரொம்ப பெரிய அடின்னு சொல்ல முடியாது, நார்மலாக ஓரளவுக்கு அடி ஆகிடுச்சு அவங்களுக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு 5 டேஸுக்குள்ளே ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு தான் இருக்கிறதுலே ரொம்ப அடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா கை கால் அதெல்லாம் எதுவுமே ஆகலை. தலையில் அடிப்பட்டதே டேரெக்டாக தலையில் தான். ஒரு சொட்டு தலையிலேருந்து ஒரு சொட்டு ரத்தம் வரல, ஆனால் தலைக்குள்ளக்க வந்து சரியான அடி. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அடிபட்ட உடனே தலையில் வந்து பிரெயினில் வந்து ரத்தம் அப்படியே கட்டி ஆயிடுச்சு. அதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். அங்கே வந்து பார்க்க முடியாது, கோயம்புத்தூர் சொல்லிட்டாங்க. ஆமாம், கோயம் மெடிக்கலில் சேர்த்தோன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா தலையில் அடிபட்டிருக்கு, அதனால தலையில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷனில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோம், முடிஞ்ச அளவுக்கு அப்படி ஆகலைன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு இன்ஜெக்ஷன்லேயே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்ஜெக்ஷன் போட்டது அவன் முழிப்பு வரதுக்கே 1 வாரத்துக்கு மேலே, 1 வாரமாக 2 வாரம் ஆச்சு. எனக்கு முழிப்பு வரதுக்கே 1 வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சான். முழிப்பு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் வந்தது வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழிச்சு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. தலையில் அடிபட்டதுனால எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழிச்சு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் ஐசியூவில் வச்சுருந்தாங்க. ஒரு எவ்வளோ நாள் இருக்கும், சரியா இருக்கும் 1 வீக்கு மேலே ஐசியூவில் வச்சுருந்தான். ஐசியூவில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நார்மல் வார்டு மாற்றி கிட்டத்தட்ட 2 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நல்லா பார்த்து சூப்பராக பார்த்து. ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். அது ஒன்று தாங்க. செகண்ட் மாதம் எங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு அலையிறதுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கும் ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் வந்து டிஸ்சார்ஜ் ஆகுறப்ப கரெக்டாக சொல்லிட்டேன், எனக்கு வந்து தெரிலடா, எல்லாமே மங்கலாக தெரியுது அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து எங்கள் அண்ணன் வந்து உடனே போய் டாக்டர்கிட்ட கேட்டிருக்கான், சார் என்ன சார் பையனுக்கு வந்து ஒன்றுமே தெரில, ஃபுல்லாக மங்கலாக தெரியுதா அப்படின்னு. இப்போ இன்ஜெக்ஷன்லாம் பவரான இன்ஜெக்ஷன் போட்டிருக்குங்க, அதனால் அப்படி தான் தெரியும், வீட்டுக்கு போங்க 1 வீக்கில் எல்லாமே கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. சரின்னு சொல்லி நானும் ஓகே எல்லாம் ரெடி ஆகிட்டோம். 1 வீக் வந்து வீட்டில் உட்காந்து 1 வீக் ஆக எனக்கு ரொம்ப மங்கல் ஆகிக்கிட்டு தெரியல, ஒன்றுமே தெரியல. 2 கண்ணுமே எனக்கு ஃபுல்லாகவே மங்கல் ஆகிடுச்சு, பிளர் ஆகிடுச்சு, ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி மறுபடியும் அங்கே போய் கோயம் மெடிக்கலில் போய் கேட்டோம். அப்போ அவங்க வந்து கண்ணுக்குன்னு மறுபடியும் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு வந்து கண்ணில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் கண் ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. எல்லா கண் ஹாஸ்பிட்டலையும் செக் பண்ணிட்டோம். எல்லா கண் ஹாஸ்பிட்டலையும் சொன்ன ஒரே வார்த்தை, ஆப்ரேஷன் பண்ணி தலையில் அடிபட்டதில் கண்ணு நரம்புக்கு வந்து பிளட்டு லீக்கேஜ் ஆகி அப்படியே நின்றுக்குருச்சு. கண்ணு நரம்புல கண்ணுக்குள்ளேயே நின்றுக்குச்சு. அது வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லை, ஆப்ரேஷன் பண்ணால் தான் கிளியர் ஆகும்னு சொல்லி நான் சரி ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இப்படி சொல்லுவாங்க, நம்ம வேறு கண் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டோம். எல்லா கண் ஹாஸ்பிட்டலையும் சொன்ன ஒரே வார்த்தை அது மட்டும்தான், ஆப்ரேஷன் பண்ணால் தான் கிளியர் ஆகும் சார்,
அப்படின்னு சொல்லிட்டாங்க. பண்ணாலும் கிளியராக 100% சொல்ல முடியாதுன்னு சில ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க. அது வேற பயமுறுத்தி ஆஸ்பத்திரி விட்டு ஓடலாம் தோணுச்சு எங்களுக்கு. ஏன்னா சரி சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்கு எல்லாம் சரிங்க சார் எல்லாம் ஓகேங்க, ஆப்ரேஷன் பண்ணாதான் கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில் போயிட்டு கேட்குறோம். இந்த அமௌண்ட் ஒரு சில அமௌண்ட் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ லாஸ்ட்டில் அவங்க சொல்கிறாங்க ஆப்ரேஷன் பண்ணாலும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க சார் கிளியர் ஆகுமான்னு. 5% கிளியர் ஆகும், 10% கிளியர் ஆகும், கிளியர் ஆகாம போகலாம், இல்லைன்னா பழைய மாதிரி கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குலாம் பயமாயிடுச்சு. ஐயோ வேணாண்டா, இவ்வளோ காசு கொடுத்து ஏன்டா இப்படிலாம் சொல்கிறாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கெங்கேயோ ஆனா ரெடி பண்ணாலும் டாக்டர் அங்க வந்து நல்லா பார்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா பார்த்தாங்க. பாத்தீங்கன்னா கண் பார்வை வந்து இவனுக்கு இப்போ ஏன் கண்ணாடி போட்டிருக்கானா அதான் ரீசன். அதாவது ரொம்ப தூரத்து பார்வை, ரொம்ப குட்டியான பார்வையில மெல்லிசா இருக்கு. சின்னதா லாங்ல தெரியாத எழுதி இருந்தா அந்த தூரத்து பார்வை வந்து கொஞ்சம் கம்மியா. அது வந்து எனக்கு ஃபர்ஸ்டே அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் ரொம்ப மங்களா தெரியுதா, அதனால கண்ணாடி மட்டும் போட்டு சொல்லிட்டாங்க. கண்ணாடி கலர்னாலும் நல்லா தான் தெரியும், எல்லாமே நல்லா தான் தெரியும். ஆனா அந்த தூரத்துல ஆபரேஷன் பண்ணதெல்லாம் தெரியும். கேமரால தெரியுதான் தெரியல, கேமரால பாத்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கண்ணுக்கு பண்ணியாச்சு, அதனால இந்த கண்ணு கிளியர் ஆயிருக்கும். இந்த கண்ணு வந்து லைட்டா வீங்கின மாதிரி தெரியும், அது இப்பதான் பண்ணது ஆப்ரேஷன். அது வந்து இன்னும் கரெக்டா ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்குள்ள கிளியர் ஆயிடும். ஆனா இந்த கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கே எங்களுக்கு 1.5 மாசம் ஆச்சு. 2 மாசம் கணக்கு. 2 கண்ணுக்குமே ஆப்ரேஷன் பண்ணுமா, அது ஒரே டைம்லயும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கண்ணு பண்ணி அந்த கண்ணு கிளியர் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. 1 மாசம் கழிச்சுதான் இந்த கண்ணுக்கு பண்ணாங்க. அதனால இன்னும் ஃபுல்லா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. 100% முடிஞ்சு. ஒரு 100% ஒரு 10% வேணா அந்த கண்ணாடி போட்டதுனால. ஆமா அது வேணா ஒரு, ஏன்னா அது எப்படி இருந்தாலும் நான் போட்டு எனக்கு ஒன்னும் அது பெருசா தெரியல. நார்மலாவே ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கண்ணாடி போட சொல்லிட்டாங்க டாக்டர். நார்மலா செக் பண்றப்ப சரி எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லைன்னு சொல்லிட்டு நான் போடாம அசால்ட்டா இருந்தேன். அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா போட வச்சுட்டு வந்துருச்சு. தலைவன் அஜித்னு பேரை வச்சுட்டு நம்ம விஜய் மாதிரி இருக்காரு கண்ணாடியை போட்டு. என்னென்ன சொல்றேன் அப்படிலாம் சொல்ல. சரி ஓகே எப்படியோ இருந்தா சரி. அப்புறம் ஃபைனலா ஒரு வழியா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என்ன இப்ப எதுக்கு கார்ல விளாக் பண்றோம் பாத்தீங்கன்னா பைக் எல்லாம் வித்தாச்சு வேற வழி இல்லாம. ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், எனக்கு வந்து ஒண்ணுமே அன்கான்சியஸா, அதனால எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடந்துச்சுன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவாயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் ரெடி பண்ணோம். முடியாத பட்சத்துல வண்டியை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எல்லா வண்டியும் வித்தாச்சு ஒரு வழியா. வித்துட்டு அந்த அமௌண்ட் வச்சு பாத்துக்கிட்டு இருந்தோம். அந்த டைம்ல இந்த காரை விற்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஆனா காரை கொடுக்கல. ஏன்னா இவனை ஆஸ்பத்திரி கூட்டு போறதுக்கு மெயினா கார் தான் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா பஸ்ல அலைய முடியாதா, கண்ணு ரெண்டும், அதனால கிளியரா தெரியல, என்னால எதுவுமே பண்ண முடியல. அதனால கார் வந்து அப்படியே எனக்காண்டியே இந்த கார் இருக்குது இப்போதைக்கு. ஆமா இதே வெளியே போறதுக்கு பைக்ல டிராவல் பண்ண முடியாது, தூசி படக்கூடாது. மெயினா ஹெல்மெட் போட்டிருப்பான், இருந்தாலும் தூசி படக்கூடாது. ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி காரு எனக்கு இப்போதைக்கு எனக்கு இருக்கிறது கார் தான். அதனால கார்ல விளாக் பண்ண ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆன உடனே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் ப்ரோ தான். எனக்கு வந்து இது தெரியாது. ஆக்சிடென்ட் ஆனப்போ எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இதுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணாரு. ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தாரு. எங்க இருந்தாங்கன்னா அந்த நேபாள் ரைட்ல இருந்தாரு. நேபாள் ரைட்ல இருக்கப்பதான் ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ அவங்க லடாக் போயிட்டாங்க. அஜீஸ் பாத்தீங்கன்னா சிங்கப்பூரே போறாரு. நாங்க இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல. கிட்டத்தட்ட 4 மாசம் கிட்ட ஆச்சு ஃபுல்லா ரெக்கவர் ஆக. இன்னும் ஃபுல்லா ரெக்கவர் ஆகல. ட்ரை பண்ண வாசன் ப்ரோ பேசுறதுக்கு. ஆனா வாசன் ப்ரோ அப்ப கிடைக்கல. ஆனா அஜீஸ் ப்ரோட்ட பேசிட்டோம். வாசன் ப்ரோட்ட மட்டும் பேசல. அப்ப ட்ரை பண்ணோம். அவர் வந்து எங்கேயோ வெளியே இருந்தாங்க. இல்ல அவரு வேற ஏதோ ஒரு டுகாட்டிக்கு பார்க்க போயிருந்தாரு அப்ப லாஸ்டா நான் பேசுறப்ப. அதனால பேச முடியல. ஆனா இப்ப பேசிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் தேங்க்யூ ஸோ மச் டிடிஎஃப் வாசன் ப்ரோ. எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுற ரீசனே எல்லாத்துக்கும் தெரியணும். ஆமாம், ஆனால் அவர் இதுவரைக்கும் வாசன் ப்ரோ போர்ட்ரேட் பண்ணதே அப்படிதான். கேமரா ஆன் பண்ணி வச்சுதான் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் எல்லாம் கிடையாது. யாருக்கு எனக்கு ஆக்சிடென்ட் எனக்கே தெரியாம பெரிய அதே மாதிரி பண்ணிட்டு 2 பேர், அவங்க அஜீஸும் சரி டிடிஎஃப்பும் சரி, இது வரைக்கும் அவங்க
யூடியூப் சேனல்ல இதை பத்தி சொல்லவும் இல்லை. ஆமா சொல்லவே இல்லை பண்ணியிருக்கோம் இப்படி. ஏன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்டுங்க, ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலைங்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ரொம்ப பெரிய மனசு. பார்த்தீங்கன்னா கண்ணு ஒரு வழியாக ஆப்ரேஷன் பண்ணி எல்லாமே கிளியர் ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி இல்லை, அதனால காரில் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் ஒரு பைக் வாங்குவோம். என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பழையபடி அதே R15 இறக்குறோம். நாங்கள் கூட அதே 1000 cc இறக்குறோம் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தா அதே இறக்குறோம். அதே ஏங்க அந்த கேரளாவுக்கு போனானே பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? நான் சொல்லட்டுமா? 1500 பெட்ரோல் போட்டான்னு நினைக்கிறேன். 1300 பெட்ரோல் போட்டு கேரளா சுத்திட்டு வந்துட்டேன். அதனாலதான் நான் அதை வாங்கலாம்னு சொன்னது. நானே அதை தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இவங்க காபி டே போறேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் பைக் எடுத்துட்டு போவாங்க, 2000 பெட்ரோல் போடுவாங்க. குறைஞ்சது 1000 கொடுத்துருக்கேன் நிறைய தடவை. குறைஞ்சது 1000 செலவாயிரும். ஏன்னா இங்கே இருக்க காஃபி டே போயிட்டு வரைக்கும் 1000 செலவாயிரும். அது கேரளா ஃபுல்லாக சுற்றிட்டு வந்ததுக்கு எனக்கு 1300 தான் செலவாச்சு. அது அதனால் பட்ஜெட் வைஸும் பார்க்குறப்ப இப்போதைக்கு சரி பட்ஜெட் வைஸும் கொஞ்சம் சேஃப்டி வைஸும் பார்க்குறதுக்காக இப்போதைக்கு கொஞ்சம் சின்ன வண்டியை பவர் கம்மியான வண்டியை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு R15. ஆனால் ஒன்றுங்க இதை விடு, என்னதான் இவன் சூப்பர் பைக் ஓட்டினாலும் நம்ம போய் கீழே விழுவல. அதுதான் கீழே விழுந்தா கூட சூப்பர் பைக்ல அவ்வளவு வேகமா போய் நான் கீழே விழுந்ததே சேஃப்டி. நம்ம ஸ்பீடா போயிருக்க ஒண்ணு சேஃப்டியா போவோம். நம்ம எவ்வளவு ஸ்பீடா போனாலும் சேஃப்டியா போய் கரெக்டா என்ன நான் வண்டி ஓட்டுறப்ப எப்பயுமே சேஃப்டியா தான் ஓட்டுவேன் முடிஞ்ச அளவுக்கு. சும்மா நின்றுகிட்டு இருக்கேன், சும்மா ஓரமா ஒரு ஓரத்துல நின்றுகிட்டு இருந்தேன். வண்டியில போயிருந்தா கூட ஹெல்மெட் போட்டு போயிருப்பேன், அடிபட்டு இருக்க கூடாது. சும்மா ஓரமா நின்றுகிட்டு இருந்ததுனால ஹெல்மெட் போடாம நின்றுட்டேன். அப்பயும் ஹெல்மெட் அதுக்கும் சொன்னாங்க, நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க அதுக்கு ஹெல்மெட் போட்டுருக்கலாம்ல. நின்றுட்டு இருக்க எதுக்கு ஹெல்மெட் போடுறோம்? ஓரமா நின்றுகிட்டு எதுக்கு ஹெல்மெட் போடணும்? சரி வேற வழி இல்லாம சொல்றேன் பேசுறவங்க 1000 பேசுவாங்க, வேற வழி இல்லை, கேட்டுதான் ஆகணும். பார்த்தீங்கன்னா இப்ப பேசிக்கிட்டே கோயம்புத்தூர் கிட்ட வந்துட்டோம். திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூர் வந்துச்சு. இப்ப பாலத்துல இருந்து திருப்பூர் போயிட்டு இருக்கோம். நாங்க காபி டே தான் போலான்னு இருந்தேங்க. காபி டே போனா 1000 ரூபாய்க்கு காப்பியே குடிப்பேன். ஹேர் கட்டு எதுவுமே பண்ண முடியல. ஆமா, கண்ணில் வந்து முடி விழுந்துருமா, அதனால இப்போதைக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 வீக்ஸ் ஆகணும். ஹேர் கட்டு ஹேர் வாஷ் எதுவுமே பண்ணல. திருப்பி பழையபடி உங்க அஜியை மீட் பண்ணலாம். இன்னும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் டைம் சொல்லல. அது எப்போ வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாதுங்க. நாளைக்கே நான் வண்டி எடுத்தாலும் எடுப்போம். ஆனா 1 வீக் கழிச்சு எடுத்தாலும் எடுப்போம், எப்போ வேணாலும் எடுப்போம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துருவான். முடிஞ்ச அதே ரைடு போவான், கண்டிப்பா ரைடு வருவான், ரைடு பண்ணுவான், அவ்வளவுதான். ஏன்னா இப்போ வந்து நான் வந்து பைக்கில் ஏதாச்சும் சூப்பர் பைக்கில் போயிட்டு ஸ்பீடாக போயிட்டு கீழே விழுந்துருந்தா இதுக்கப்புறம் ரைடே பண்ண மாட்டேன்னு நானே சொல்லியிருப்பேன். சும்மா ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்து இடிச்சு போட்டா அதனால் வண்டி ஓட்டி தான் ஆவேன். வண்டி எடுத்துகிட்டு விலாகும் போடுவேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தேன். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி நிறையா கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மினிமம் ஒரு 4 to 5 வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் வந்து அப்படியே போட்டுருவேன். அதுக்குள்ளேயே நம்ம வண்டி எடுத்துருவோம். அந்த 4 இயர்ஸாக வீடியோ, வண்டி டெலிவரி வீடியோ, என்ன வண்டி எடுக்கிறோம், எடுக்கிறோமா, KTM எடுக்கிறோமா, கிளம்புறப்பே ஸ்ட்ரைட்டா ஷோரூம் KTM ஷோரூம் போனோம். அங்க போய் வண்டி பார்த்துட்டு வந்தோம். அங்க என்னன்னா 2-3 வண்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சில வண்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த வண்டி செட் ஆகுது, நம்ம டைமுக்கு எந்த வண்டி செட் ஆகுதுன்னு பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் வண்டி எடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு டெலிவரி வீடியோவும் போடுவோம். அதுக்கப்புறம் அந்த வண்டியை எடுத்துட்டு ரைடு போவோம், லடாக் போவோம். ஷாக் ஆகிடாம இருக்கு. இதுலதான் கீழே இறங்கணும்னு நினைக்கிறேன். இப்ப அப்படியா மாறி வந்துட்டோம். சரி, இது அப்ப அவினாசி அங்க போயிருவோம்னு நினைக்கிறேன். அங்கிட்டு போயிருவோம். ஓகே, சரி, எங்கிட்ட சுத்தி போயிட்டு வாங்க. இதெல்லாம் கட் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் அப்படியே போடுங்க. அப்படியே கட் பண்ணிடுங்க. வண்டியை வாங்குறோம். வண்டியை வாங்கிட்டு அப்படியே ரைடு கிளம்புறோம். எல்லாம் பண்ணுறோம், வீடியோவும் போடுறோம். கண்டினியூவாக வீடியோ வருங்க. அதான் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 300 cc செக்மெண்ட்டில் ஒரு பைக் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் அந்த வண்டியை வச்சு கொஞ்சம் சேர்த்து வச்சு மறுபடியும் ஒரு சூப்பர் பைக்கு கண்டிப்பாக வாங்குறோங்க. இன்லைன் 4 சவுண்டு கேட்காம ரொம்ப நாள் இருக்க முடியாது. பழைய வீடியோ போட்டு பார்த்துக்கிட்டு இருந்த வீட்டில் உட்காந்து பழைய வீடியோ ஹோம் தியேட்டரில் போட்டு இன்லைன் 4 சவுண்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் இப்போதைக்கு ஒரு நார்மல் பைக் வாங்கிட்டு கூடிய சீக்கிரம் இன்லைன் 4ல ஒரு சூப்பர் பைக் இறக்கிடுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மல் பைக் வாங்குற காரணமே உங்களுக்காக தான், வீடியோ கொடுக்குறதுக்காக. இல்லைன்னா நான் காரில் தான் வெளியே போகிறதே காரில்
கார்ல போறதுதான், கார்ல தான் போய்கிட்டு இருக்கேன். தலைவரே கார் ஓட்டுவாரு, பார்த்தது இல்லையே. இப்போ ஓட்டுவாரு, வேணா மாத்திரம் பாருங்க. நான் பைக் ஓட்டி தானே பார்த்துருக்கீங்க, கார் ஓட்டி பார்த்தது இல்லையா? வண்டி வளைக்கிறேன். எதுக்கு ஓட்டுங்க, கார் ஓட்டவா? பாத்தீங்கன்னா அஜி ப்ரோ பைக் ஓட்டி தானே பார்த்துருக்கீங்க, கார் ஓட்டி பார்த்தது இல்லையே. இங்க பாருங்க எப்படி ஓட்டுறாருன்னு. இதுக்கு பைக்ல வீலிங் பண்ற மாதிரி வீலிங் எல்லாம் பண்ண முடியாது, சும்மா ஓட்டிட்டு வேணா பைக் எல்லாம். ஆமாங்க, இவருக்காக தாங்க இந்த காரை வச்சிருக்கிறது. எதுக்குன்னா தூசி கீசி படக்கூடாது கண்ணில் பைக்ல போறதுக்கு, அதுக்காக தான், வேற எதுக்காகவும் இல்லை. இல்லாமல் ஃபேஸ்ல வந்து வாட்டர் தண்ணி படக்கூடாது, மழை. ஏன்னா இப்போ மழை டைம் வேற, தண்ணி வந்து நல்லா படுது, அதனால கண்ணில் வந்து தண்ணியே படக்கூடாது. அப்போ தண்ணி கிட்டத்தட்ட 1 மாதம், எனக்கு வந்து 6 வீக்ஸ் சொல்லியிருக்காங்க, 1.5 மாதம் கண்ணில் வந்து தண்ணி படக்கூடாது. ஆனால் இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு கண்ணுக்கு ஒரு 1.5 மாதம் ஆச்சு, இன்னொரு கண்ணுக்கு பண்ணிக்கிறனால அதுவும் 1.5 மாதம் ஆகும். அதுவும் 1.5 மாதம் ஆகும், அதனால இன்னும் ஒரு. ஆனால் அப்போனா நீ 3 மாசமா குளிக்கலையா? நான் வந்து நேச்சுரல்ஸ்ல போய் ஹேர் வாஷ் பண்ணுவேங்க. என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். நிஜமா வீட்டில் வந்து குளிச்சிருவேங்க, மேலே குளிச்சிருவேன், ஸ்ட்ரெயிட்டா நேச்சுரல்ஸ்ல போய் ஹேர் வாஷ் பண்ணி. கார் ஓட்டுறானா இல்ல சும்மா நிக்கிதா? ரோட்டை காமிப்பா, நம்ப மாட்டீங்களே நான் கார் ஓட்டினா. மஜிபுர கார் ஓட்டி பார்த்து இங்க வர டவுசர்லாம் போட்டிருக்கா, அதெல்லாம் சொல்லுவேன். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போகிறோம். ஒரு பிரியாணி சாப்பிட போகிறோம். இப்போ வரப்போ ஒரு கடை பார்த்து வச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அந்த கடையில் போய் பிரியாணியை சாப்பிட்டு வீட்டில் ஒரு வேலை இருக்குது, போகணும். வீட்டில் போய் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ கண்டினியூவாக அஜி வீடியோ போட்டுருவீங்களா? கண்டினியூவாக இப்படி சொன்னால் நம்மளை கலாய்ப்பாங்கடா. எத்தனை டைம்ல இதே மாதிரி சொல்லுவீங்க? அப்போ நம்ம நிறைய டைம் சொல்லிட்டோம்ல, அப்போ வேணாம். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிடறேன். கேமரா பேட்டரியில் வந்து சார்ஜே இல்லை, தூக்கிட்டாங்க. ஸ்பீடு பிரேக் இங்கே பார்த்துக்கிட்டே ஸ்பீடு பிரேக்கில் விட்டு தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த கேமரா யூஸ் பண்ணி 5 மாதம் ஆச்சு. இந்த கேமரா யூஸ் பண்ணி 5 மாதம் ஆச்சு. அதனால கேமரா பேட்டரி எதுவுமே சார்ஜே போடல, அதனால கேமராவில் சார்ஜ் இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும், நம்ப மாட்டீங்க இப்படி சொன்னால். அதனால கண்டினியூஸாக வீடியோ வரும். ஆனால் போட ஏற்கனவே 5 வீடியோ இருக்குன்னு சொல்லிங்க, அந்த வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும், போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ வரும். ஓகே ஓகே. அடுத்து இந்த வீடியோக்கு ஓகே இது சொல்ல தெரியல, சொல்ல சொல்லு. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய் பாய். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை வந்து ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், சொன்னனும் மறந்துட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதனால எல்லாம் மறந்துட்டேன். ஓகே கைஸ், எல்லாருக்கும் பாய் பாய். ஓகே பாய். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கே போனாலும் சேஃப்டியாக போங்க, வண்டியில் ஹெல்மெட் போட்டு போங்க, நின்னாலும் ஹெல்மெட் போட்டு நில்லுங்க. ஆமாங்க, அதுதான் நின்னாலும் ஹெல்மெட் போட்டு நில்லுங்க. நின்னதுக்குலாம் அடிச்சா ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்கிறாங்க. இவங்கள மத்தியில் வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே கைஸ், பாய் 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 பாய். எத்தனை தடவை பாய் சொல்லுவீங்க? அது ஓகே கைஸ், பாய் கைஸ்.